அழகான விஷயத்தில் ஒன்று இந்த மலையில் எத்தனையோ பேர் ஸ்கூல் டேஸில் அந்த கொடையை தூக்கி போட்டு நனைஞ்சிட்டு அந்த ரோட் சைடில் நடந்திருப்போம். எத்தனையோ பேர் விண்டோ சைடில் உட்காந்துட்டு இந்த மலையை ரசிச்சிருப்போம். ஏன் சில பேர் மழை வந்தால் போதும் குடகுடுன்னு ஓடியாந்து வெளியே நனையருக்குனே ரெடியாக இருப்பாங்க. கடவுள் கொடுத்த அழகான கிஃப்டில், பாசிட்டிவான எனர்ஜியில் எனக்கு தூரத்தில் இருக்க ஒரே ஃப்ரெண்டு இந்த மலை தான்.